Hello friends, welcome to IVA series. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. இப்போ ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் ஒரு ப்ரெஷர் குக்கரும் பைப்பு பிளாஸ்டிக் பாட்டில் இதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி ஆவி பிடிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்துட்டு இருந்தது. ஒருவேளை உங்களுக்கும் இந்த வீடியோ வந்திருந்துருக்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலும் பிளாஸ்டிக் ஹோஸு ரப்பர் ஹோஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஆவி பிடிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எதனால் அப்படின்னா இந்த குக்கரில் அந்த நீராவி கூட ஹீட்டும் வரதுனால அந்த ஹீட்டு அந்த பிளாஸ்டிக் ஹோஸோ அல்லது அந்த ரப்பர் ஹோஸோ அதை வந்து ஹீட் பண்ணும். அப்படி அந்த பிளாஸ்டிக் வந்து ஹீட் ஆகும்போது அதிலிருந்து நிறைய டாக்ஸிக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் வரும். அது நமக்கு நல்லதில்லை. இது நெபுலைசர் யூனிட்டோட ஒரு பார்ட்டு. இந்த குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சளி ரொம்ப அதிகமாச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம் இது. ஒருவேளை இதை பார்த்துட்டு கூட அந்த ப்ரெஷர் குக்கரை ஹோஸ் வச்சு ஆவி பிடிக்கிற மாதிரி அந்த டெமோ பண்ணியிருந்துருக்கலாம். இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கலாம். இது மாஸ்க்கு, இது அந்த மருந்து ஊற்றக்கூடிய கண்டெய்னரு. இது இப்படி கழட்டிடுவாங்க. கழட்டிட்டு அப்படியே மருந்து ஊற்றினா இது வரைக்கும் வந்து நிற்கும். இது ஆக்சுவலாக ஒரு கப்பு. இந்த கப்பு இது எப்படி வருதுன்னா ஏரு இந்த வழியாக வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல் இருக்கும். இந்த இதில் முடிகிற இடத்துல ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அப்படி அந்த இதில் வர ஏரு இந்த மாதிரி கப்பை போட்டு சைடில் ஜெட்டு மாதிரி வந்து விடுவாங்க. அப்படி விடும்போது அந்த இதிலேருந்து அந்த மருந்து வேப்பர் மாதிரி அப்படியே ஆகி இந்த மாஸ்க் வழியாக அப்படி வரும். இது வந்து நீராவி கிடையாது. ஆக்சுவலாக இதில் இருக்கக்கூடிய மருந்து தான் இந்த இதில் வந்து அப்படியே ஆவியாக வர்ற மாதிரி தெரியும். ஒருவேளை இதை பார்த்துட்டு கூட அந்த குக்கர்லேருந்து இந்த ஹோஸ் அந்த விசில் வரக்கூடிய இடத்துல குக்கரில் இதை கனெக்ட் பண்ணி இதுக்கு பதில் இந்த பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணி அப்படி டெமோ பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ நாங்களும் எங்கள் வீட்டில் குழந்தைங்களும் சளி பிடிக்கிற மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சூட்டபுளாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாருக்கும் இந்த பைப்பு கிடைக்காது அப்படிங்கிறதுனால டம்ளர் வச்சு டெமோ பண்ணியிருக்கோம். பாருங்கள். இப்போ சளி பிடிக்கிற மாதிரி ஏதாவது சின்ன சிம்டம்ஸ் இருந்ததுனாலே இதில் ஏதாவது மெத்தட் ஃபாலோ பண்ணுவோம். ஒரு 2-3 டேஸில் நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பைப்பை பயன்படுத்தியும் அப்புறம் இந்த டம்ளரை இந்த ரெண்டையுமே தனித்தனியாக எப்படி இப்போ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த பைப்பை யூஸ் பண்ணி தான் நான் 7 வருஷத்துக்கு மேலே ஆவி பிடிக்கிறதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். குழந்தைங்க சின்ன குழந்தையாக இருக்கும்போது இருந்தே இந்த பைப்பு தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த டம்ளர் இப்போ உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் வந்து இதில் வந்து இந்த திக்னஸ் கம்மியானது, அதாவது ரொம்ப சன்னமாக இருக்கிற ஒரு டம்ளர் எடுத்து ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். அதில் இப்போ ட்ரில்லிங் மிஷின் இருந்ததுன்னா அந்த இதில் வந்து இந்த டம்ளரில் அந்த சென்டர்லேயோ அல்லது கொஞ்சம் மேலேயோ இந்த ஒரு இடத்துல போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஆணி பாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன ஆணி எடுத்து இந்த இதில் வச்சு பார்த்தீங்களா, கொஞ்சம் கவனமாக அடிக்கணும். ஸ்லிப் ஆச்சுன்னா வந்து கை வலிக்கும், கையில் வந்து புண்ணாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி வச்சு லேசாக அப்படி வந்து தட்டினீங்கன்னா ஓட்டை ஆயிடும். பார்த்தீங்களா? இப்போ அந்த ஆணியில் போட்ட ஓட்டை கொஞ்சம் சின்னதாக இருந்தது, அதனால் ஸ்டீம் சரியாக வரல. அதனால் இப்போ கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்குது இந்த ஓட்டை. ஒரு 6 mm, அதாவது ஒரு 1/4 inch சைஸ்க்கு இந்த ஹோலை பெருசு பண்ணியிருக்கு. அடுத்து நம்ம ஆவி பிடிக்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நான் வழக்கமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பொருட்கள் ஆவி பிடிக்கிறதுக்கு. இது 5 லிட்டர் குக்கர், சாப்பாடு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய குக்கர். இது 1 லிட்டர் தண்ணி. 1 லிட்டர் வேணும் அப்படிங்கிறது இல்லை, கொஞ்சம் கூட குறைய இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து டம்ளர், நம்ம ஓட்டை போட்டோம் இல்லைங்களா, அந்த டம்ளர். இது வழக்கமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பைப்பு. இது மஞ்சப்பொடி, ஓமம், ரெண்டுமே வந்து டேபிள் ஸ்பூனில் இந்த அளவு எடுத்திருக்கோம். இவ்வளோ தாங்க அந்த பொருட்கள்.
மஞ்சப்பொடி, ஓமம் இது எல்லாத்தையும் போட்டு வச்சு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. இப்போ அந்த விசிலுக்கு பதில் மேலே அந்த விசிலுக்கு பதில் இந்த பைப் எப்படி போடுறோம். இது கொஞ்சம் நேரத்தில் ஆவி வரும். ஆவி வரும்போது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டீம் குக்கர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அடி கிட்ட தள்ளி நின்று வந்து நம்ம பிடிக்கணும். அந்த குழந்தைங்களை வந்து அதில் பிடிக்கும்போதும் கொஞ்சம் வந்து தள்ளி நின்றுக்கலாம். அந்த டவல் எதுக்கு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சூடு ரொம்ப அதிகமாக அடிக்காமல் இருக்கிறது தான். செஸ்ட்டு கை அந்த மாதிரி அந்த பக்கம்லாம் ஹீட்டு கொஞ்சம் அதிகமாக அடிக்காமல் இருக்கிறது தான் வந்து அந்த டவல் போட்டது. மற்றபடி இதில் வந்து எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. சின்ன குழந்தைங்கன்னா இந்த ஆவி வர்ற இதில் வந்து நம்ம அப்படியே தூக்கி பிடிச்சிட்டா போதும். என்னோடய 2 குழந்தைங்களையும் நான் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்து அப்படி தான் வந்து பண்ணேன். இப்போ அந்த விசிலுக்கு பதில் நம்ம இந்த டம்ளரை யூஸ் பண்ணுறோம். பார்த்தீங்களா, கொஞ்சம் புகை அப்படியே வருது. இப்போ என்ன ப்ராப்ளம்னா இந்த உள்ளேருந்து வரக்கூடிய அந்த ஸ்டீம் இந்த டம்ளர் அங்கேயும் இப்படி வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த மூவ்மெண்ட்டை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம இது மேலே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுட்டா போதும். இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு ஃப்ளேம் கொஞ்சம் கூட்டணும் அப்படின்னா புகை வந்து இன்னும் நல்லா வருது. புகையில் இந்த ஸ்டீம் இன்னும் நல்லா வருது பாருங்கள். அந்த டம்ளர் வச்சதுலேருந்து ஸ்டீம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா. உள்ள அந்த இதை வந்து அந்த ஸ்டீம் சரியாக வரல அப்படின்னா இந்த நாபை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளேம் கொடுக்குற நாப் இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த ஃப்ளேம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீம் வர்றது வந்து நம்ம கொஞ்சம் ரெகுலேட் பண்ண முடியும். அதில் வந்து நமக்கு வசதியாக எப்படிங்கிறது வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும். இது அடுத்து இன்னொரு மெத்தடுங்க நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. சளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் பெரியவங்க வந்து இந்த மாதிரி வந்து பண்ணலாம். இது வந்து விரலி மஞ்சள், இது ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது நாங்கள். இது இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து டிப் பண்ணிடுவோம். அப்படி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த எண்ணெயில் இப்படி டிப் பண்ணிவிட்டு இது நல்லெண்ணெயில் வந்து ஒரு சின்ன தீபம் ஏற்றி இருக்குது. இந்த தீபம் வந்து கொழுந்து விட்டு எரியாத மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இந்த விரலி மஞ்சள், அந்த தேங்காய் எண்ணெயில் டிப் பண்ண விரலி மஞ்சள் வந்து கொஞ்சம் நேரம் இப்படி இந்த விளக்கில் பிடிச்சிட்டு வெளியே எடுக்கும்போது நல்ல ஒரு புகை வரும். ஒன்று புகை வரும். அதை அப்படியே வந்து நம்ம இன்ஹேல் பண்ணோம். அது இன்ஹேல் பண்ணும்போது அந்த மூக்கு வழியெல்லாம் அப்படியே ஏறுறது வந்து நமக்கு நல்லா தெரியும். பார்த்தீங்களா, அந்த புகை வருது பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து இன்ஹேல் பண்ணணும். இப்படி வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5-6 தடவை இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சளியிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ப்ரெஷர் குக்கரில் ஆவி பிடிச்சதுக்கு அப்புறமும் சளி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி போட்டு விடுவோம் குழந்தைங்களுக்கு. பெரியவங்களுக்கும் போடலாம். குழந்தைங்களுக்கு தூங்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இதை தேய்ச்சி விட்ருவோம். இந்த எண்ணெயை தேய்ச்சி விட்ருவோம். எண்ணெய் காய்ச்சறதுக்கு இந்த 5 பொருட்கள் தாங்க யூஸ் பண்ணுவோம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், இது நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் வந்து கிடைக்கும், ஒரு பிஞ்சு ஓமம், ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, இது வந்து கம்பளி பிசுன்னு சொல்லுவாங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் வந்து கிடைக்கும். இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக தான். இது இவ்வளோ போட வேண்டாம், இதுவும் ஒரு சின்ன சிட்டிகை போதும். இவ்வளோ போட்டால் போதுமானது இந்த 2 டேபிள் ஸ்பூனுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் காய்ச்சி வெதுவெதுப்பான சூட்டில் வந்து நீங்கள் தேய்ச்சி கொடுக்கும்போது மறுநாள் காலையில் நைட்டில் தேய்ச்சி கொடுப்போம். மறுநாள் காலையில் வந்து சளி வந்து இலகி வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சி போகிறோம். கற்பூரம்,
ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கணும். ஓமம், இது வந்து கம்பளி பிசுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது. அப்புறம் மஞ்சள் பொடி. இதிலிருந்து நல்ல புகை வரும்போது கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். டீ பிடிக்கும். இந்த மாதிரி டீ பிடிக்கும் போது இப்படி ஒரு தட்டை வச்சு மூடினா போதுங்க. அந்த கம்பளி பிசுன்னு மஞ்சப்பொடி, ஓமம், பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் போட்டு தேங்காய் எண்ணெயில் எண்ணெய் காய்ச்சணும் இல்லைங்களா, அந்த எண்ணெய் வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் தேய்ச்சி கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. அப்புறம் இந்த மாதிரி மூக்கோட 2 சைடில் இப்படி. சில குழந்தைங்க வந்து ஒத்துக்காது இந்த மாதிரி எண்ணெய் தேய்க்கிறதுக்கு. நம்ம தான் கொஞ்சம் அப்புறம் இந்த காதோட சைடில் இது வந்து ஒரு மசாஜ் பண்ணி கொடுக்குற மாதிரிங்க குழந்தைங்களுக்கு. இந்த எண்ணெய் வந்து லேசாக சூடாக இருக்கும், ஒரு இளம் சூடு. அது தேய்க்கும் போது இந்த சளி பிடிச்சிருக்கிற டைமில் வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் செஞ்சும் ஒரு 3-4 நாளில் சளி செட்டில் ஆகலை அப்படின்னா ஒரு டாக்டரை பார்க்குறது நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரிகிட்டேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இந்த நேரத்தில் ஒரு சீனியர் தலைவர் சொன்ன ஒரு சில வரிகளை நான் இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். நாட்டை காப்பாற்ற நீங்கள் எல்லையில் சென்று எதிரியுடன் போராடுங்கள் என்று நாங்கள் கேட்கவில்லை. வெளியில் வராமல் குடும்பத்தோடு வீட்டிலிருந்து அரசுக்கு உதவுங்கள் என்றுதான் கேட்கிறோம். வதந்திகளை நம்பாதீர்கள், அரசு சொல்வதை கேளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் இந்த யுவா சீரீஸுங்கிற சேனல் நாங்கள் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்காக என்னெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட்.